Hi dears, in this video, 10th max, Paichi 6.1, 8th sampadhi thang pakkapuru. Question parangai, cos alpha by cos beta equal to m, matrum cos alpha by sin beta equal to n. Ena kondu, ena pannu nama m square plus n square into cos square beta equal to n square into nama eripikkenu. Okay, so makipo m oda value, ena value, endu value kuduthirukanga. Idha nama enna seiyanum, indha value use panni, idha solve panna porom, okay va. First enna pandrom, left hand side la eduthukradom. Okay, eduthu eluthitom. Ippa enna ponnu m oda edathula idha apply pannunga. Appa enna irukum? Cos alpha, yeah, m squared is cos squared alpha by cos squared beta, okay, va? Plus n squared, n is squared, cos squared alpha by sin squared beta, okay, va? Into this cos squared beta, okay, va? Next to varunga. If we have a power, we will see the power. So, cos squared beta sin squared beta. Now, we will see the cos squared alpha sin squared alpha. So, cos squared alpha into sin squared beta plus cos squared beta is cos squared alpha. So, we will see cos squared alpha cos squared beta, okay, some step by step kavanama paranga video skip panna pathinga appadi dhaan ungalku sum puriyum, okay, adanalae ellame kavanama paranga. Next paakalama nam enna seiyana appadina into indha value irukadha solli veikkunga cos squared beta, okay, va nam vaanga inga or cos squared beta irukku appo iduvum idhu enna seiyana namakku cancel aayirum sin squared beta irukla pagudhil idhu enna seiyama idhukku idhukku thani thaniya porundhu appadi dhaan appo nam thani thaniya eludha porom adhavadhu cos squared alpha sin squared beta by enna padanum sin squared beta plus adhe mari inge pollama cos squared alpha cos squared beta by enna padanum sin squared beta, okay va ipo namakku indha sin squared beta um sin squared beta cancel aayirum appo enna irukum micho cos squared alpha mattum inge irukuma plus inge na irukum cos squared alpha finger la idhukku match aaporum value apply panna porom adhavadhu okay enakku cos squared beta irukku appo sin squared beta plus cos squared beta value enna va irukku 1 irukku okay so namakku indha value venum appo enna seiyanum adha mattum enna seiyanum equal ku indha paga vechikittu miss enna agum 1 minus idhanagum minus a varuma so sin squared beta so namakku enna pannum D tag bodhu inga beta irukku avladha vyasam okay appo sin squared beta plus cos squared beta already 1 nu theriyuma namakku indha value panna venum appadina nenchi indha value va inga kondu perlam ipo cos squared beta bodhu nenchi porom idu apply panna porom indha edathila appo enna pannuva 1 minus sin squared beta okay va by kila nerukku adha appadi ikkuvanga sin squared beta okay va next paakalama ipo varunga next a step appadi ikkuvanga cos squared alpha plus ipo enna pannuva indha உள்ள வந்து கொண்டு பெருக்க போறோம் ஓகேவா அகைன் sin squared beta வந்து இந்த டம்க்கு உண்டு இந்த டம்க்கு உண்டு அப்படி தான் அப்ப இது கொண்டு உள்ள பெருக்கணும் கிடைக்கும் நமக்கு cos squared alpha கிடைக்குமா பை என்ன போடுங்க sin squared beta ஓகே பகுதி வந்து ரெண்டு தனியா பிரிச்சது அப்புறம் இது கொண்டு உள்ள பெருக்க போறோம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க இத கொண்டு இங்க பெருக்கும் போது மைனஸ் இங்க இருக்கு சோ மைனஸ் என்னாகும் cos squared alpha into sin squared beta பை என்ன இருக்கும் sin squared beta பகுதியை தனித்தனியாக பிரித்து போட்டுட்டோம் நெக்ஸ்ட் பார்க்கலாமா இப்போ ஈக்குவல் டு இங்கே பாருங்கள் சயின்ஸ் ஸ்கொயர் பீட்டாவும் சயின்ஸ் பீட்டாவும் கேன்சல் ஆயிரும் அப்படி நம்ம சின்ன நமக்கு காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இருக்குது இங்கே காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா பை சயின்ஸ் ஸ்கொயர் பீட்டா இருக்குது மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இருக்குது ஓகேவா இது கேன்சல் பண்ணதுக்கப்புறம் ஸோ இங்கே எழுதிக்கலாமா காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா பை சைன் ஸ்கொயர் பீட்டா மைனஸ் என்ன இருக்கும் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இது இருக்கும் ஓகேவா இப்போ பாருங்கள் இது ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இது மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா ரெண்டு என்ன நமக்கு கூட்டும்போது ஜீரோ ஆயிரும் இப்போ மிச்சம் என்ன இருக்குது இது வழி மட்டும் இருக்கா அதாவது காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா பை சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா இது எப்படி எழுதலாம் அப்படின்னா காஸ் ஆல்ஃபா பை சைன் பீட்டா ஹோல் ஸ்கொயர் அடிக்கலாமா ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்கள் நமக்கு கொஸ்டின்ல என்னோட வழி என்ன பாருங்கள் காஸ் ஆல்ஃபா பை சைன் பீட்டா அப்போ இந்த வழி இது போல் நம்ம என்ன செய்ய அப்ளை பண்ணலாமா இங்கே பாருங்கள் காஸ் ஆல்ஃபா பை சைன் பீட்டா இருக்கா அப்போது இது இது இப்போ என்ன செய்யணும் என் ஸோ மேலே ஸ்கொயர் இருக்கிறதால என் ஸ்கொயர் ஓகேவா இது நமக்கு என்ன வேல்யூ ரைட் ஹேண்ட் சைடு உள்ள ஆன்சர் பாருங்கள்
கொண்டு வந்துட்டோமா, ஈக்குவல் டு என் சொல்கிற நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? இதே மாதிரி இதில் செகண்ட் சம் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா தான் நான் போட்ட எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஸோ பாருங்கள், செகண்ட் கொஸ்டின் வந்து காட் டீட்டா ப்ளஸ் டேன் டீட்டா ஈக்குவல் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, சீக்கன் டீட்டா மைனஸ் காஸ் டீட்டா வந்து ஒய் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்ன ப்ரூஃப் பண்ணணும்னு பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் இன்ட்டு 2/3 பவர். ஓகேவா? மைனஸ் எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டு இன்ட்டு பவர் 2/3 ஈக்குவல் டு 1 நம்ம நினச்சிட்டு சால்வ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம எக்ஸ் ஒய் இருக்காதாமல் எடுத்துகிட்டு ஒரு வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், முதல்ல ஈக்குவல் டு காட் டீட்டா அப்படின்னு நமக்கு தெரியும், என்ன ஃபார்ம்லாம், காஸ் டீட்டா பை சைன் டீட்டா ப்ளஸ் டேன் டீட்டா இதெல்லாம் சைன் பை காஸ், அதாவது சைன் டீட்டா பை காஸ் டீட்டாங்கிறது டேன் டீட்டா. இது தலைகள் எழுதணும்னா காட் டீட்டா, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ ஈக்குவல் டு மச்சா பகுதி வேறு மாதிரி இருக்கா, அதனால் பண்ணுங்க முதல்ல கீழே பெருக்கிக்கோங்க. அப்போ சைன் டீட்டா காஸ் டீட்டா இருக்குமா, நெக்ஸ்ட் கொடுக்க பாருங்க, காஸ் டீட்டா இன்ட்டு காஸ் டீட்டா என்னாகும், காஸ் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் சைன் டீட்டா இன்ட்டு சைன் டீட்டா சைன் ஸ்கொயர் டீட்டா. ஓகேவா? அடுத்து நமக்கு சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் காஸ் வேலை என்னவாகும், 1 தானே. அப்போ ஈக்குவல் டு என்ன வந்துடும், 1/ சைன் டீட்டா காஸ் டீட்டா. ஓகே, இப்போ நம்ம இதான் நம்ம எக்ஸு. ஸோ எக்ஸ்டிங்கிற டேம் என்ன பண்ணுற, நம்ம சுருக்கி இதை மாதிரி ஒரு வேல்யூவை கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? சேம் ஒய் கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஒய் ஈக்குவல் எனக்கு சீக்கன் டீட்டா மைனஸ் காஸ் டீட்டா இருக்குது, சீக்கன் டீட்டா நமக்கு தெரியும், 1/ காஸ் டீட்டா. ஸோ மைனஸ் இதை அப்படியே எதிக்கலாமா, காஸ் டீட்டா ஈக்குவல் டு இப்போ என்ன அர்த்தம், இதுக்கு கீழே 1 இருக்குது அர்த்தமா, முதல்ல என்ன பண்ணுங்கள் கீழே பெருங்க. ஸோ 1 இன்ட்டு காஸ் டீட்டா காஸ் டீட்டா குறுக்க பெருக்கலாமா, ஓர் 1 மைனஸ் என்ன குறுக்க பெருக்கும்போது காஸ் ஸ்கொயர் டீட்டா. ஓகேவா? ஈக்குவல் டு நமக்கு இந்த ஃபார்முலாக்கு தானே, அதாவது சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா என்ன அர்த்தம், 1. ஓகேவா? இதில் இருந்து நினச்சே போகிறோம் நம்ம சைன்ஸ் கொடிட்டா வேணும் அப்படி தானே, அப்போ இதை கொண்டு போயிடலாமா? ஸோ பாருங்கள், 1 மைனஸ் காஸ்கோ டீட்டா, இந்த காஸ்கோ டீட்டா என்ன பண்ணுறோம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஈக்குவல் டு என்ன இருக்கும், சைன் ஸ்கொயர் டீட்டா இருக்கும். அப்போது இதுக்கு பதில் என்ன அப்ளை பண்ணும், சைன்ஸ் கொடிட்டா அப்ளை பண்ண போகிறோம் இந்த இடத்துல. அப்போ இங்கே என்ன இருக்கும், சைன் ஸ்கொயர் டீட்டா பை கிளினர் இருக்குது காஸ் டீட்டா. ஓகேவா? இப்போ நமக்கு இதுதான் ஒய். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போனோம், இப்போ தான் இதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். முதல்ல பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் இருக்கா, ஸோ நம்ம இந்த டேம் ஃபஸ்ட் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இப்போ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ரெண்டு ஆன்சரையும் நம்ம மைனஸ் பண்ணணும்னா நமக்கு என்ன வேணும், 1 கிடைக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம். ஓகேவா? ஸோ வீடியோவை என்ன பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம் புரியும். முதல்ல எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் பார்க்கலாமா? ஸோ பாருங்கள் என்ன பண்ண போகிறோம், எக்ஸ் ஸ்கொயர்ட் ஒய் ஈக்குவல் டு சும்மா எக்ஸ் மக்கு என்ன இருக்குது, 1/ சைன் டீட்டா காஸ் இருக்குது. ஸோ என்ன சார் ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 1 ஸ்கொயர்டு 1 தானே, பை சைன் ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸோ சைன் ஸ்கொயர் டீட்டா என்ன இருக்கும், காஸ் ஸ்கொயர் டீட்டா, இது எக்ஸ் ஸ்கொயர்டு. ஓகேவா? அதே மாதிரி இன்ட்டு ஒய் எழுதணுமா, ஸோ ஒய் நமக்கு என்ன இருக்குது, சைன் ஸ்கொயர் டீட்டா பை கீழே வரும் காஸ் டீட்டா. ஓகேவா? இப்போ சைன் ஸ்கொயர் டீட்டாவும் இது நமக்கு கேன்சல் ஆகிரும். அப்போ மிச்சம் என்ன இருக்குன்னா ஈக்குவல் டு 1/ இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குது, இங்கே காஸ் டீட்டா இருக்குது. ஓகே, ரெண்டு பேருக்கும் என்ன ஆகும்னா அடுக்க மட்டும் கூட்டணும். ஸோ காஸ் க்யூப் டீட்டான்னு கிடச்சிரும். இது என்ன அர்த்தம், எக்ஸ் கோடு ஒய்யோட ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், எக்ஸ் கோடு ஒய்க்கு பவர் 2/3 போடணும் அப்படி தானே. அப்போ அது கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ எக்ஸ் ஸ்கொயர் ஒய் பவர் 2/3 ஈக்குவல் டு இந்த ஆன்சர் எழுதிக்கோங்க. ஸோ 1/ காஸ் க்யூப் டீட்டா பவர் 2/3. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், நமக்கு இந்த 2/3 இருக்குது தானே, இதில் இந்த 3யும் இந்த 3 என்ன கேன்சல் ஆகிரும். அதாவது ஸோ என்ன இருக்குன்னா 1/ காஸ் டீட்டா இன்ட்டு 2 மட்டும் இருக்கும் ஸ்கொயர். ஓகே, ஸோ 1/3 பாருங்கள், 1/3 போடும்போது அடுக்க நிச்சயமாக தனித்தனியாக போடணும். ஸோ 1 1/3 போடுவோம், காஸ் க்யூப் டீட்டாக்கும் 1/3 போடுவோம். ஸோ அப்படி போடும்போது என்ன ஆகும், இந்த ஸ்க்யூப்பும் அந்த ஸ்க்யூப்பும் கேன்சல் ஆயிரும். 1 × 1/3 1 தான். ஸோ அந்த 1 கிடச்சிரும். மிச்சம் என்ன இருக்குது, நமக்கு 2 மட்டும் தான் இருக்குது. ஸோ 2 நினச்சி நம்ம ஸ்கொயர்டாக போட்டுக்கணும். புரிஞ்சது தானே? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இப்போ ஈக்குவல் டு ஸ்கொயர் பண்ணுங்கள், தனித்தனியாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ 1 ஸ்கொயர் வந்து 1 தானே, பை காஸ் டீட்டா ஸ்கொயர் போட என்ன கிடைக்கும், காஸ் ஸ்கொயர் டீட்டா. ஸோ இது இதோட ஆன்சர் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் பவர் 2/3 வேல்யூ வந்து இந்த ஆன்சர். ஓகே, இது நம்ம என்ன செய்யணும், ஈக்குவேஷன் 1 எடுத்துக்கலாமா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கணும், எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டு இது கண்டுபிடிச்சி பவர் எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ பார்க்கலாமா, எக்ஸு ஒய் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு இதில் எக்ஸ் என்ன இருக்குது, 1/ சைன் டீட்டா காஸ் டீட்டா. ஸோ சைன் டீட்டா
காஸ் தீட்டா இன்டூ ஒய் ஸ்கொயர்ட். ஸோ ஒய் மைனருக்கு சைன் ஸ்கொயர் தீட்டா போய் காஸ் ஸ்கொயர் இருக்குது. இது மாதிரி நம்ம ஸ்கொயர் போடும்போது ஆல்ரெடி சைன் ஸ்கொயர் இருக்குது, நான் அப்போ ஸ்கொயர் பண்ணாக்கும் சைன் ஃபோர் ஃபோராக வருமா, பை எனக்கு காஸ் தீட்டா இருக்குது. ஸோ காஸ் தீட்டாவை ஸ்கொயர் பண்ணணும் அப்படின்னு அப்போ என்னாகும், காஸ் ஸ்கொயர் தீட்டா. ஓகேவா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா. இப்போ பாருங்க சைன் தீட்டாவில் இங்கே ஒரு சைன் தீட்டா இருக்குது, இங்கே சைன் ஃபோர் தீட்டா இருக்குது. இப்போ கட் போடும் மிச்சம் எனக்கு அங்கே இல்லை சைன் ஸ்க்யூப் தீட்டா இருக்குமா, அப்போ சைன் ஸ்க்யூப் தீட்டா மிச்சம் இருக்கும் பை கீழே பாருங்கள் காஸ் தீட்டா காஸ் ஸ்கொயர் தீட்டா ரெண்டு பேருக்குங்க. ஸோ என்னாகும், காஸ் க்யூப் தீட்டா. ஓகே, இது வந்து எக்ஸு ஒய் ஸ்கொயர்டு. ஓகேவா, ஸோ எக்ஸு ஒய் ஸ்கொயர்ட் ஈக்குவல் டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்படி எழுதிக்கலாம், அதாவது சைன் தீட்டா பை காஸ் தீட்டா பவர் த்ரீ அப்படி எழுதிக்கலாம். ஓகேவா, நெக்ஸ்ட்டு பாருங்கள் எக்ஸ் ஒய் ஸ்கொயர்ட்னு நம்ம பவர் டூ பை த்ரீ எடுக்க போகிறோம். ஓகேவா, ஸோ எக்ஸு ஒய் ஸ்கொயர் பவர் டூ பை த்ரீ ஈக்குவல் டூ இப்போ இதோட ஆன்சர் எழுதிக்கலாமா இதானே, அதாவது சைன் டீட்டா பை காஸ் டீட்டா பவர் த்ரீ இருக்குது. இதுக்கு பவர் என்ன பண்ணணும், நம்ம டூ பை த்ரீ போட போகிறோம். ஸோ டூ பை த்ரீ. ஓகேவா, எப்படி இருந்தோம் அப்படின்னா சைன் டீட்டா பை காஸ் டீட்டா ரெண்டு பரிசையும் பெருக்கில் போடுங்க. ஸோ என்ன நமக்கு த்ரீ இன்ட்டு டூ பை த்ரீ கிடைக்கும். அப்புறம் த்ரீயும் த்ரீ நமக்கு கேன்சல் ஆகி சைன் டீட்டா பை காஸ் டீட்டா ஹோல் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். ஓகேவா, புரிஞ்சிருச்சா, கீழே எழுதிக்கலாமா ஈக்குவல் போட்டுக்கலாமா. ஸோ சைன் ஸ்கொயர் டீட்டா பை கீழே இருக்கும் காஸ் ஸ்கொயர் டீட்டா. ஓகேவா, ஸோ நமக்கு த்ரீ கேன்சல் ஆகி ஸ்கொயர் இருக்கும். அந்த ஸ்கொயர் என்ன பண்ணி என்ன பண்ணியிருக்கேன், உள்ளே கொண்டு பெருக்கி இதை மாதிரி எழுதியிருக்கேன். ஓகேவா, அப்போ இது நம்ம என்ன ஆன்சர், எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஒய் ஸ்கொயர் பவர் டூ பை த்ரீயோட வேல்யூ. இது நம்ம என்ன பண்ணுறோம், ஈக்குவேஷன் டூ எடுத்துக்கிறோம். ஓகேவா, நெக்ஸ்ட் என்ன பண்ண பாருங்கள், ரெண்டு ஆன்சர் செய்யணும் கழிக்கணும். ஓகேவா, அப்போ என்ன பண்ண, நம்ம சமன்பாடு ஒன்றையும் இரண்டு என்ன செய்ய போகிறோம், மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ எழுதுங்க பாருங்கள், சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டை கழிக்க கிடைப்பது. அப்போ என்ன பண்ண, லெஃப்ட் சைடு எழுதிக்கலாமா, எழுதிட்டு ஈக்குவல் டு சமன்பாடு ஒன்றுக்குள்ள ஆன்சர், இது வந்து டூக்குள்ள ஆன்சர். ஓகேவா, எழுதிட்டோமா. இப்போ நமக்கு பாருங்கள் ஈக்குவல் டு ரெண்டுமே பாருங்கள் பகுதி சேமாக இருக்குது. ஸோ பகுதி சேமாக இருந்தால் என்ன செய்யணும், அந்த சேமாக இருக்கிறது மட்டும் ஒன் டைம் எழுதிக்கணும். ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டா நமக்கு சேமாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ணும், மேலே உள்ள அப்படியே கழிச்சிக்கலாமா, அதாவது ஒன் மைனஸ் என்ன இருக்கும் சைன் ஸ்கொயர் தீட்டா இருக்கும். ஓகேவா, இப்போ நமக்கு அகைன் என்ன செய்வோம், அது சேம் ஃபார்மில் தான் சைன் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் என்ன அர்த்தம் ஒன்று. ஓகேவா, நமக்கு இது வேணும் அப்படின்னா பாருங்க காஸ் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் என்னாகும், ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவாக மாறிடும். ஓகேவா, இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த வேலைக்கு பதில் இதை அப்ளை பண்ண போகிறோம். அப்போ ஈக்குவல் டு என்ன பண்ணும், காஸ் ஸ்கொயர் தீட்டா பை கீழே இருக்குது காஸ் ஸ்கொயர் தீட்டா, ரெண்டு கேன்சல் பண்ணிடலாமா. ஸோ ரெண்டு கேன்சல் மிச்சம் என்ன இருக்குது நமக்கு, ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டா கேன்சல் பண்ணிட்டோம். ஸோ ஆன்சர் என்ன வரும், ஒன் கிடைக்கும். ஓகேவா, ஸோ இதுதான் நமக்கு என்ன வேல்யூ, ரைட் கேன்சலோட வேல்யூ ஒன்னு நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா, கிட்டேஸ் சம் நல்லா கவனமாக சால்வ் பண்ணி பாருங்கள். இது டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.